ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஞ்சலின் பிளெஸி விலாக்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வறட்டு இருமலுக்கு ஒரு மருந்து தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்கள். இப்போ ஒரு மண்சட்டியை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இல்லாதவங்க நார்மல் கடாயை கூட வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுருக்கலாம். நம்மளுக்கு சட்டி நல்லா சூடாகணும். அதுக்காக இப்போவுமே நல்லா மீடியமில் வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணி சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போது மருந்து செய்கிறதுக்காக நான் 2 சாத்துக்குடி பழத்தை ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்காக முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் எடுத்து அதை நாம் இதோட சேர்த்துக்கலாம். மஞ்சள் கருவை சேர்க்கக்கூடாது, வெள்ளைக்கருவை மட்டும் அதை மட்டும் சேர்க்கணும். இப்போ நாம் இது ரெண்டையும் நல்லா ஸ்பூன் அல்லது ஃபோர்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டையும் அந்த சாத்துக்குடி ஜூஸும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சட்டி நல்லா சூடாயிட்டு, ஏன்னா நம்மளுக்கு நல்லா சூடாக நல்லா அந்த புகை வர அளவுக்கு சூடாகணும். அப்போ மண்சட்டினா நம்மளுக்கு ஒன்றும் செய்யாது. அதுக்காக தான் மண்சட்டி யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன். இப்போ நல்லா சட்டி சூடானதும் நம்ம மிக்ஸ் பண்ணதான் அந்த ஜூஸை இதில் ஊற்றி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஆன் பண்ணக்கூடாது, அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஆனில் இருக்கக்கூடாது. ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக ஸ்பூன் டூ ஒரு கலக்கு கலக்கிட்டு அதை மறுபடியும் இன்னொரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிடணும். மாற்றிட்டு குடிச்சிங்கன்னா இதே மாதிரி ஒரு நாளைக்கு 2 வேளை காலை சாயங்காலம் 2 வேளை குடிச்சிங்கன்னா வறட்டு இருமல் சீக்கிரம் சரியாயிரும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.